ஹாய் வணக்கங்க. இன்றைக்கி என்ன ஹெல்த்தியான ரெசிபீஸ் அப்படிங்கிறத பார்த்துடலாங்களா? வாங்க பார்த்துடலாம். இன்றைக்கி மார்னிங் ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை இல்லைன்னா ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பஜ்ஜி மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கோங்க. ஸோ கோல்டாக இருக்கிறம்போது குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த கற்பூரவள்ளி இலை சாறு தேனோட கலந்து கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி குடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. இதில் மேக்னீஸ் அண்ட் மெக்னீஷியம் அதிகமாக இருக்கிறனால நம்ம போன்ஸ்க்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம இம்யூனிட்டியும் பூஸ்ட் பண்ணும். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா காளானை வந்து கிரேவியாக செஞ்சு அதில் சாதத்தை போட்டு பசங்க கொடுத்துருக்கோங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பைசி அண்ட் மசாலா மக்கான தாங்க செஞ்சு கொடுத்துருக்கோம், ட்ரை ரோஸ்ட் பண்ணி. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு டெய்லியும் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.